வணக்கம் நண்பர்களே, உங்கள் அனைவரையும் நான் ஸ்ரீ சமையலுக்கு வரவேற்கிறேன். நீங்கள் எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோட சமையல் வீடியோ. இன்றைக்கி ரவை கொழுக்கட்டை செய்யலாம் வாங்க. இது சாப்பிட்றதுனால பல நன்மைகளும் இருக்குது, அதையும் பார்க்கலாம். இப்போ நான் எடுத்து வச்சுருக்கிறத 4 பேர் சாப்பிட்லாம் தாராளமாக. ரவை 200 கிராம் 1 கப் அளவு, சுகர் 200 கிராம் 1 கப் அளவு, உலர் திராட்சை தேவையான அளவு, பாதாம் 1/2 கப், வெண்ணெய் நெய் 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு ஏலக்காய் தூள், 1/2 லிட்டர் மில்க். ஃபஸ்ட்டு பாதாமை எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ நரன்னு உங்களுக்கு பதம் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நரன்னு இருக்கா, இந்த மட்டும் நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். ஸ்டவ்வை ஆன் பண்ணி நான்ஸ்டிக் பேனை எடுத்துக்கோங்க. அதில் நெய்யும் பட்டரும் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நெய்யும் பட்டரும் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். நல்லா உருகின பிறகு ரவையை சேர்த்துக்கணும். ரவையை நல்லா பொன்னிறமாக நீங்கள் வறுத்துக்கணும். இது வறுக்க 5 நிமிஷம் ஆகும். இது நல்லா வறுத்தாச்சு. இப்போ நம்ம பாதாம் சேர்த்துக்கலாம். இதையும் நம்ம 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கணும். இதில் பாதாம் சேர்க்குறனால நம்மளோட மெமரி பவர் அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்மளோட எனர்ஜி லெவலும் அதிகமாக இருக்கும். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து நல்லா கிளறிக்கணும். பால் சேர்த்தனால சில நேரம் கீழே அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்குது. நான்ஸ்டிக்னால் அடி பிடிக்காது, வேறு ஏதாச்சும் பாத்திரம்னா அடி பிடிக்கும். அதனால நீங்கள் நல்லா கிளறிக்கோங்க. இப்போ சுகர் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் நல்லா கிளறி விடுங்க. இப்போ பார்க்க தண்ணியான மாட்டம் இருக்கும், ஆனால் நீங்கள் கிளற கிளற இறுகிரும். நல்லா கிளறுங்க. இப்போ ஒரு பிஞ்ச் உப்பு போட்டுக்கோங்க. தேவையான அளவு ஏலக்காய் தூள் போட்டுக்கோங்க. இது வாசனைக்காக நம்ம போடுறது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், நல்லா கட்டியாயிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா இது கொழுக்கட்டை செய்கிற பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஆறின பிறகு நம்ம கொழுக்கட்டை செய்ய ரெடி ஆகலாம். கொழுக்கட்டை அச்சு எடுத்துக்கோங்க. அதில் நல்லா எண்ணெய் தடவி அதில் இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ரவையை உலர வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அதில் உலர் திராட்சையை வச்சு நம்ம ஸ்டஃப் பண்ணிக்கணும். கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. கொழுக்கட்டை ஷேப்பில் வந்துருச்சு. உலர் திராட்சை இதில் சேர்க்குறனால இதனுடைய நன்மைகள் என்னென்னா, பிளட் லெவல் இன்க்ரீஸ் ஆகும். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கான்சன்ட்ரேஷன் லெவலும் அதிகமாகும். இப்போ 5 கொழுக்கட்டை நம்ம அச்சில் செஞ்சுட்டோம். இப்போ கரண்டியில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. கரண்டியில் நல்லா எண்ணெய் தடவி அதில் ரவை மாவை வச்சு உலர் திராட்சையை உள்ளார ஸ்டஃப் பண்ணி இப்போ பாருங்கள், இப்படி தான் செய்யணும். இப்போ சிம்பிளாக டெக்கரேஷன் பண்ணலாம் வாங்க. தட்டில் ஸ்பூனும் ஃபோர்க்கையும் கிராஸாக வச்சுக்கோங்க. சாக்கோ பவுடரை எடுத்து ஃபில்டரில் போட்டு டஸ்ட் பண்ணணும். இப்படி டஸ்ட் பண்ணிங்கன்னா டஸ்ட் பண்ணிவிட்டு
ரெண்டையும் எடுத்துடலாம். இப்போ செஞ்சு வச்சிருக்கிற கொழுக்கட்டையை எடுத்து வைக்கலாம். பாருங்கள், இது சிம்பிளாக நான் இப்போ டெக்கரேஷன் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி மேலும் வீடியோக்கள் பார்க்க ஸ்ரீ சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அமுக்குங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உடனுக்குடனே எங்கள் சேனலை நீங்கள் பார்க்கலாம்.